நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐகானை கிளிக் பண்ணீங்கன்னா நாங்க அப்லோட் பண்ற வீடியோவை நீங்க உடனுக்குடன் பார்க்கலாம். அடுத்தது நான் உங்களுக்கு an இது வச்சு எப்படி வேர்ட்ஸ் ப்ரொனவுன்ஸ் பண்ண போறது நான் கற்றுக் கொடுக்க போறேன். பாருங்க. anல என்னென்ன வேர்ட்ஸ் வருது, என்ன ஃபார்ம்ல நம்ம எழுதலாம், இப்போ நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். எல்லாருமே போர்டை நல்லா பாருங்க. ஓகேவா? CAN can. என்ன இந்த வேர்ட்? CAN can. இப்ப நம்ம ரெண்டாவது வார்த்தைக்கு போலாம். ரெண்டாவது வார்த்தை வந்து fan. FAN fan. FAN fan. fan நம்ம வீட்ல பார்த்திருப்போம்ல? கரெக்ட். சீலிங்ல ஃபேன் சுத்தம்ல நம்ம காத்து வரதுக்காக, அதுதான் ஃபேன். FAN fan. இப்ப நம்ம மூணாவது வார்த்தைக்கு போலாம். MAN man. MAN man. ஓகே. இப்ப நம்ம நாலாவது வார்த்தைக்கு போறோம். நாலாவது வார்த்தை வந்து pan. அது எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? PAN pan. இப்ப நான் போர்டில் எப்படி எழுதுறது நான் கற்றுக் கொடுக்க போறேன். PAN pan. இதை நம்ம எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம்? PAN pan. இப்ப நம்ம அஞ்சாவது வார்த்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். RAN ran. நம்ம எப்படி அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? RAN ran. இப்ப நம்ம அடுத்த வேர்டுக்கு போலாம். அடுத்த வேர்டு வந்து tan. tan இப்ப நான் எப்படி எழுதுது அந்த வேர்டு இப்ப இங்க எழுதுறேன். எல்லாருமே நல்லா பாருங்க. TAN tan. TAN tan. இப்ப நம்ம நெக்ஸ்ட் வேர்டுக்கு போலாம். van. VAN van. மறுபடியும் சொல்லுங்க. VAN van. இப்ப நம்ம AN இந்த வேர்ட் வச்சு நம்ம வேர்ட்ஸ் டிஃபைன் பண்ணலாம். அது இப்ப நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். இது எல்லாமே மறுபடியும் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாமா நம்ம? ஸோ ஸ்டார்ட் ஃப்ரம் கேன். CAN கேன். மறுபடியும் சொல்லுங்க. CAN கேன். ரெண்டாவது வார்த்தை ஃபேன். FAN ஃபேன். மறுபடியும் சொல்லலாமா? FAN ஃபேன். நெக்ஸ்ட் வார்த்தை என்ன? M. ரைட். MAN man. மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்க. MAN man. நெக்ஸ்ட் வேர்ட் வந்து என்ன? pan. அது நம்ம எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? PAN pan. மறுபடியும் ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க. PAN pan. நெக்ஸ்ட் வார்த்தை என்னது? ran. RAN ran. மறுபடியும் ரிப்பீட் பண்ணலாமா? RAN ran. நெக்ஸ்ட் வார்த்தை என்ன? tan. TAN tan. என்னது? TAN tan. நெக்ஸ்ட் வார்த்தை என்ன? VAN van.
VAN van. ஸோ இன்னைக்கு நம்ம பசங்களை என்ன கற்றுக்கிட்டோம்? ANல வர இந்த வேர்ட்ஸ் எப்படி ப்ரனவுன்ஸ் பண்ணுறது இன்னைக்கு நம்ம கற்றுக்கிட்டோம்.